ஹாய், வெல்கம் பேக் டு தி சேனல். எனக்கு தெரிந்தது இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சீரக சிக்கன் கேரளா ஸ்டைல். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வாங்க பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். அது லைட்டாக சூடாகட்டும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 400 கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஆயிலும் இதுக்கு நீங்கள் நிறையா ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. நான் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன், அதுவே இதுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். மசாலா, இஞ்சி பூண்டு, வெங்காயம் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக்கணும், நிறைய சூடாகக்கூடாது. லைட்டாக சூடானதும் வந்து நம்ம 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் இருக்கிற மெயின் ஃப்ளேவரே. அதனால வந்து நம்ம சீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணணும். சீரகம் லைட்டாக பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு 3 வரமிளகா. நீங்கள் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சீரகம் லைட்டாக பொரிஞ்சிருக்கு. பொரிஞ்சதும் வந்து அடுத்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எக்ஸாக்டாக ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு சொல்லலாம். இது ஷேர் பண்ணதும் என்னோடய ஃப்ரெண்டு தான். ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்கும்போது ஈஸியாக சமைக்கிறதுக்கு இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதான் ஒரு வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட இல்லை ரைஸ் கூட கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கு. 2 டைப்பாகவும் பண்ணலாம். கொஞ்சம் கிரேவியாகவும் வச்சுக்கலாம் சப்பாத்திக்கு, இல்லை நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிங்கன்னா ரைஸுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம மஞ்சத்தூளும் உப்பும் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மி தான், ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லைட்டாக இதை தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம், அவ்வளோதான். தண்ணி விட்டுட்டு உப்பு காரம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. அண்ட் அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. பட் நம்ம விட்ட தண்ணி மட்டும் இருக்குது. ஸோ அது சுண்டுற வரைக்கும் நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சே வந்து நல்லா பாயில் பண்ண வைக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு சிக்கனில் வந்து நல்லா உப்பேறி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சீரக சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். ஃபுல்லாக கிரேவியும் வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு தெரிந்தது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.